Ma'am, you are the host now, ma'am. Senduvalli, ma'am. Okay, okay, I'll do that. Vijayalakshmi, ma'am. Good morning, ma'am. I think she has joined. Yes, ma'am. Yes, ma'am. Ma'am, make me as co-host, ma'am. Yeah, permission. Okay. Others, please mute your audio. Kindly mute your audio, girls. Students. Vijay ma'am, good morning, ma'am. Good morning. Just a minute. Yes. Good morning, ma'am. I am Nirmala. Good morning. Ma'am, shall we wait for three more minutes, ma'am? Let the participant join. Sure, ma'am, sure. Shall we check whether our principal has joined? Okay, ma'am. Shall I make a call to her, ma'am? Okay. That we can do. I'll just make a call. Okay. Ma'am, just now I spoke with Madam Principal. Okay. She'll be joining with 5 to 2 minutes. Okay. Just to close the meeting. Okay. Hi. Work night, Vipada.
Participants, please mute your audio. Hey, what's going on? Participants, please mute your audio. Ma'am, has the principal from Abhirami College and all the faculty have joined, ma'am? Should we check or? Okay, we'll check. We'll ask them. Kumaresan? Have you joined? Is there anybody from the faculty members? Will you please unmute yourself and introduce yourself? Faculty members from Abhirami College? Dr. Sakthivel? Professor Shaktivel, Professor Kumaresan. Ma'am, good morning, ma'am. Good morning, Nibla, ma'am. Good morning, Kumaresan. Good morning. Dr. Kumaresan, ma'am. Whether principal has joined, Kumaresan? still not yet. He joined, ma'am. Okay. I will call to join okay, now. I will inform to the chair. Okay. Our college, many faculties are joined, ma'am. Okay, that's good. Yes, ma'am. Shall we wait for some more time, Kumaresan? Otherwise, shall we start? Now We will wait for at least 2 to 3 minutes. 5 minutes. Okay, we'll wait for 5 minutes. Okay, we'll do. I will call to principal sir also, ma'am. Okay.
Shanbhagavalli, Professor Shanbhagavalli, shall we start the meeting now? Yes, ma'am. Yes, ma'am. Yes, ma'am. Whether yes. Our principal has joined? I'll just find out, ma'am. I think. No, ma'am. Not it, ma'am. We shall start the meeting, ma'am. Okay. She will join. She'll be joining. What about Vetrivel, sir? Whether he has joined? Okay, we'll start the meeting. Okay. Okay. I think we can start. Okay. Professor Parameshwari, you can. Yes, ma'am. Yes, ma'am. Yeah. Yes. The warm good morning to one and all present here. It's my pleasure to welcome you all for the participants. Kindly mute your audio. Parameshwari, please continue. Parameshwari. Hello, ma'am. Yeah. Yes, ma'am. Okay. Best practices. The practice which add commendable value to an institution and its various stakeholders are considered as reliable benchmark. As reliable benchmark are standards of quality. NAC has provided points, innovations, and best practices under criteria 7 in overall assessment and accreditation of a college. Best practices are those which add value to human life and support main cause of an institution. It helps in development of an institution as source and a means to perform social responsibility. It can change the life of whole institution as well as individual stakeholders. Best practices are the agents of change for a particular educational institution and society as well. So, in order to give an in-depth insight in focusing and enriching the best practices, this 3-day virtual workshop is organized exclusively for one of our mentee institutions, the Abhirami Arts and Parameshwari, you have muted your audio. Parameshwari, you have muted your audio. No, ma'am. Okay, please continue. Ma'am, is my audio? Yeah, audible, audible. Yes, ma'am. Let us start the day with invocation to God Almighty. A day without prayer is a day without blessing. A prayer can change impossible things into possible. Prayer song by Ms. N. Gomati and Ms. Pooja of 3rd BCA from Sri Abhirami Arts and Science College for Women, Kudiyattam.
Those who are going to sing prayer song, please unmute yourself and sing the song, girls. Gomati. Shelly ma'am, have you muted yeah. all the participants? Yeah, I have a... Yes, ma'am, kindly unmute them. Yeah, I have unmuted, ma'am. I have given the option to unmute them all. Gomati and Pooja. Yes, ma'am. Start with prayer song, ma'am. Gomati, please sing the song. Huh? Yeah, sing ma. Unmute panita padagma. Am I audible, ma'am? Yeah, audible. Please. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாம் மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சனையெல்லாம் இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்ப என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி படை கண்களே அபிராமி கடை கண்களே அபிராமி கடை கண்களே தட்ஸ் இட் மா தேங்க் யூ மா இட் வாஸ் மார்வலஸ் மே ஐ நவ் இன்வைட் ப்ரொஃபசர் மிஸ்ஸஸ் பி நிர்மலா கோஆர்டினேட்டர் யூஜி and associate professor of physics to welcome the gathering. Thank you, Parameshwari. Am I audible? Shenbagh Vali, yes, am I audible? You are audible. Yes, ma'am. Yes. Okay. Respected Madam Principal and our accreditation ambassador, Dr. N. Rajeshwari. Respected resource person, Srimati Vijayalakshmi. Dr. Vejjivel Sao from Abhirami Arts and Science College. Learned professor from Sri Abhirami Arts and Science College, Gudiyatham, dear colleagues and my dear student participants, a warm good morning to all. Yes, a mentor institution. We are continuously organizing programs for teaching and non-teaching faculty of our mentee institutions, focusing on the different aspects of NAAC criteria, such as educational aspects, teaching, learning, evaluation, research, extension, office documentation and best practices, etc. But this time we have planned a unique workshop for the students with an objective to make them to realize the need and the importance of life skills in their day-to-day life and mold themselves in the competitive and stressful environment. This workshop is organized exclusively for the faculty and the students of Sri Abhirami Arts and Science College, Gudiyatham, one of our mentee institutions under UGC Parama scheme. I feel delighted in welcoming you all for the first day of this 3-day virtual workshop on life skills. Our principal and accreditation ambassador, Dr. N. Rajeshwari, with her novel ideas, creative thoughts, takes initiatives for the quality enhancement and welfare of the faculty and the students of not only our institution, but also our mentee institutions. She guides us in executing all our programs in a systematic and successful manner. With profound pleasure, I extend a warm welcome to our Madam Principal. She will join soon. A hearty welcome to her. I feel delighted to welcome our resource person, Srimati Vijayalakshmi, Art of Living teacher,
personality development trainer and yoga teacher from Coimbatore. I wish to acknowledge you, ma'am, for readily accepting our invitation to enlighten us on yoga and meditation. Thank you, ma'am, for your presence. Stress and tension, these are the words commonly used not only by us, that is elders, but also youngsters and even children. But we have to accept this because now we are all in stress due to this pandemic. For all round development of an individual, mental, emotional, social, and physical dimensions of health becomes very, very essential. Definitely, it's possible to achieve this by adopting good healthy practices such as yoga, meditation, physical exercise, healthy food, etc., etc. Ma'am, we are eagerly waiting for your expertise on this. On behalf of our management, principal, Paramus team members, and on my own behalf, I extend a bouquet of welcome to you, ma'am. Hearty welcome to you, ma'am. Thank you, ma'am. Thank you. I am pleased to welcome the principal of Sri Abhirami Arts and Science College, Gudiyattam, Dr. Vetrivel, sir, and the faculty members of the institution for this workshop. With immense pleasure, I welcome my dear student participants who are going to be the real beneficiaries of this workshop. Hearty welcome, tearful welcome to you, my dear students. I feel delighted in welcoming our Paramus team members who are always ready to execute all the tasks excellently with 100% enthusiasm, dedication, and involvement. My hearty welcome to you, my dear friends. Once again, I extend a warm welcome to one and all present here in this digital forum. Hearty welcome to one and all. Thank you, ma'am. I invite Dr. S. Chenbagavelli, Assistant Professor of History, to introduce our resource person. Thank you, Parameshwari. Thank you for giving me the wonderful opportunity to introduce our resource person. Respected faculty and dear students, friends, good morning, everybody. Yoga helps us to build a strong physical, mental, and spiritual healthy system. Yoga is a very special part of anyone's life, and so is a yoga teacher. Ladies and gentlemen, I'm delighted to introduce before you all an excellent and outstanding faculty from Art of Living International Foundation, Bangalore, Mrs. M. Vijayalakshmi Shivakumar. Our speaker has a bachelor degree in engineering from Bharathiya University, Coimbatore, ME honors in computer science and engineering from Anna University, Chennai. She has worked as professor for 2 decades in reputed college, and at present she serves as visiting professor. She is a QCI certified level 2 yoga teacher from Department of Ayush, Government of India. As a faculty of Art of Living, she has trained more than 5,000 students under Student Excellence and Learning Program. She conducts stress management workshop for all age groups, children, teens, and adults. She is a specialist and expert in women wellness programs. And she's also a certified Marma practitioner and a Vastu Pandit. Yoga is a passion for our speaker, and she is ardent about helping others to learn and enjoy yoga, whether a student or teacher. Today, she is with us to enlighten on yoga and meditation. I'm sure it is going to be a brilliant session with a smooth blend of ancient wisdom, yoga, pranayama, and meditation. And she's also going to give us guidance on how effectively yoga and meditation can be implemented as a best practice in the institution. Once again, a hearty welcome to you, ma'am. Thank you for the opportunity given. Thank you, ma'am. I request the speaker to take over the session. Good morning, everyone. Romba sandosham na ungala ellarum meet pandrathu. Is Tamil okay for everyone? Anybody? Is there anyone who cannot understand Tamil? Can you chat? Put it in the chat box or unmute and speak. Ellarku Tamil puriyungla? Yes, ma'am. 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 Good, good. Can I see you all? Ungala ellarum paakalama? Paaka mudiyuma? Friends, turn on your video. All of you,
All of you, please turn on your videos. Very good. Shimba, Shanti, Purnima. Very nice. Mandalya, Haripriya. Video on, Panikanguma, Yelaro. Gayatri. Friends. Aisha, Isha. Very nice. Good. Video on, Panikanguma, Panaro. Pavitra, Meena, Roja. All of you, please turn on your video. Yes. Right. So, first of all, we'll thank the organizers. Romba Sandosham. First, I would like to thank the whole college management, everyone. But before that, I would like to thank Dr. Shenbagavalli. You know, she was behind me. So even at 9:30, 10 o'clock, she will not leave me. Phone pannittu, sollunga, enakku photo anupunga, adu pannunga, idu pannunga. Pinnadiye irunanga. Okay. So, good. So thank you, Dr. Rajeshwari ma'am, principal, and Nirmala ma'am, Kalavati ma'am, Geeta ma'am, Dr. Shenbagavalli, of course, and Kavita ma'am, Shobana ma'am, and to the whole team, to the whole team, romba sandosham organize pannadukku. I am able to see so many youngsters. Romba sandosham. Good. So I want to see all of you. Unga ellarayum na paakanum. So just show your face. Avladha. We'll all enjoy together. Till we have for 1 hour time. We'll all enjoy. Right. Good. So the topic for today is yoga and meditation. Yeah. Right. What is yoga? We'll all use the chat box, because 370 of us irukom. Ellarum unmute pannittu pesna it'll be like a market. So namak edhum puriyadhu. So nam ellaru chat box la quick whatever you know. What is yoga? According to you, what is yoga? Yeah, fitness, yoga, meditation or pranayama. Adha pathi ungaloda idea enna? Relaxation of our body, ma'am. Yeah, chat. Yeah, peace of mind, mind relaxing, health, good, peace of mind. Maintain our health and mind, okay. Purifies. Great. Yes, stress relief, controls our body, health, yeah, peace of mind, relaxation, healthy body to the whole body. Okay. Positive thinking. Very good. I want everyone to chat. See, we are all young, energetic. Come on. Ellar participate pannu. See, only those who participate enjoy. Audience and the audience avare participate pandravanga da enjoy pannuvom. Control our mind and the body, positive vibrations, stress free. Yes, peace of mind, blood circulation, very good. Right, quick, it should run. Yes, energetic feel. Wow. Very nice. Superb answers coming up. Very good. Good. Right. Hygienic health forever. Good. Right. So now we stop. Right. Now you attend. Nama enna pesalam gavanikalam. Appra again nama answers venum bodhu nama thirumba chat pannalam. Adu stop pannidalam. நமக்கு அட்டென்ஷன் ஃபுல்லாக இங்கே இருக்கணும். யா, பிரெத் கண்ட்ரோல் அண்ட் ரிலாக்ஸேஷன். ஓகே, ரைட். இப்போது எவ்வளோ பேர் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம், யோகா பண்ணியிருக்கோம், பிராணாயமா பண்ணியிருக்கோம், மெடிடேஷன் பண்ணியிருக்கோம். எங்களோட தேர்ட் ஹேண்ட் இருக்கு இல்லையா ப்ளூ கலரில், அதை தூக்குங்க. யூ கேன் ரைஸ் யுவர் ஹேண்ட். வெரி குட். ஓகே ஓகே, ரைட், குட். So, இவ்வளோ பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க. தட்ஸ் நைஸ்.
good okay now you can lower your hand neengale lower panirenga right good so see yoga appadina enna see yoga appadina nam ellarum enna nenchukrom வயசானதுக்கு அப்புறம் செய்யறது சாமியாரா போகிறவங்க செய்யறது அப்படி நினைச்சுக்கிறோம் இல்லையா ரைட் பட் யோகானா இன்னொரு தாட்டும் நமக்கு இருக்கு என்ன தலைகீழ நிக்கணும் சாப்பிடாம உட்கார்ந்துட்டு இருக்கணும் ரைட் ஸோ இது ரெண்டுக்கும் கான்ட்ரடிக்டரியா இருக்கா வயசானதுக்கு அப்புறம் செய்யணும் ஆனா தலைகீழ நிக்கணும் இஸ் இட் பாசிபிள் வயசானதுக்கு அப்புறம் தலைகீழ நிக்கிறது முடியுமா இட்ஸ் நாட் பாசிபிள் இல்லையா வி வில் மியூட் எவ்ரி ஒன் செண்பவல்லி மேம் எஸ் மேம் ஓகே மேம் you may proceed yes right see we the end contradictory ark illaya so after I na romba vayasanaduk appuram panna vendiyad yoga appdi nenikrom yoga and meditation ana innoru thought enna iruk you know yoga appdina thalagila nikkanum andha mari oru thoughtum iruk But this is not possible illaya namakku erkanave practice pannitu irundona da seiya mudiyume thavara dirirnu vandu 60 vayasukku mela poittu enakku vela illa retired aitan adanal na yoga pandren appdin pona is it possible possible illa illaya so appa nammaloada definition in the mind yoga appdina enna na define panni vechirukongiradhu thappa irukku correct ah right so what is yoga ஸோ இப்போ புதுசாக ஒரு டெஃபினேஷன் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் யோகாக்கு வாட் இஸ் யோகா ஸோ நீங்கள் சொன்னீங்க நிறைய விஷயம் சொன்னீங்க பட் ஆக்சுவலாக வாட் இஸ் யோகா அப்படின்னா யோகா இஸ் அ பேக்கேஜ் என்ன நிறைய விஷயம் சேர்ந்ததுக்கு பேர் தான் யோகா அப்படின்னு சொல்கிறாங்க யோகானா என்ன யோகா ஆசனா என்ன உடலுக்கு செய்கிற பயிற்சிகள் இருக்கு இல்லையா அதுக்கு பேர் யோகா ஆசனா ஆசனாஸ் தென் பிராணாயாமா பிராணாயாமனா பிரீதிங் டெக்னிக் மூச்சு பயிற்சி தென் மெடிடேஷன் மெடிடேஷன்னா கண்ணை மூடி சும்மா உட்காருது எதுவுமே செய்யாம ஓகே மெடிடேஷன் தென் நாலேஜ் அபவுட் அவர் செல்ஃப் நான் யாரு நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன் ரைட் ஸோ இதை பத்தி நம்ம என்னோட ஹெல்த் எப்படி பார்த்துக்கிறது சி லைக் எவ்ரி இன்ஸ்ட்ருமெண்ட் வந்துச்சுன்னா தெர் இஸ் அ மேனுவல் இருக்கா யூ பை அ செல்ஃபோன் மேனுவல் கொடுக்குறாங்க ஸோ இந்த மாடலுக்கு இது இப்படி ஆப்ரேட் பண்ணிங்கன்னா தான் பெஸ்ட் லைஃப் டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேனுவல் கொடுக்குறாங்க ஸோ லைக் தட் வாட் இஸ் த மேனுவல் தட் வி ஹாவ் டு மெயின்டைன் திஸ் பாடி அண்ட் மைண்ட் யோசிச்சிருக்கமா இன்னைக்காது நம்ம நிறைய வந்து கேட்குறோம் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது இது சாப்பிட்டா எனக்குள்ளே என்ன ஆகும் இல்லை நைட் எத்தனை மணி வரைக்கு தூங்க முழிச்சிட்ருக்கலாம் எவ்வளோ நேரம் தூங்கணும் ஸோ இந்த மாதிரி நிறைய குவெஸ்டியன்ஸ் இருக்குது நமக்கு இல்லையா ஸோ பட் இதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு மேனுவல்னு இருக்கும் இல்லை உலகத்தில் சின்ன சின்ன டிவைசஸ்க்கே மேனுவல் இருக்கும்போது ஸோ நமக்கு இந்த பாடி மைண்ட் காம்ப்ளெக்ஸ்க்கு வந்து ஒரு மேனுவல் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா எனக்கு கோவம் வந்தால் என்ன பண்ணணும் பயப்பட்டேன்னா நான் என்ன பண்ணணும் இருக்கும் இல்லையா ஸோ அது என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா ஓகே ஸோ இந்த மாதிரி நம்மளை நாமே குவெஸ்டியன்ஸ் கேட்டுட்டு சர்ச் பண்ணுறது ஓகே எங்கே கிடைக்கும் ஸோ அந்த மாதிரி சர்ச் பண்ணி தான் செண்பவல்லி மேடம் எங்களை கண்டுபிடிச்சாங்க ஓகே ஸோ லைக் தட் ஸோ இது எல்லாமே கலந்தது தான் யோகா டிவோஷன் ஸோ நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபெய்த் இருக்கணும் நம்மளை விட ஒரு ஹையர் பவரில் நமக்கு ஒரு ஃபெய்த் இருக்கணும் நேச்சரில் இயற்கை சக்தியில் ஒரு நம்பிக்கை இருக்கணும் இல்லையா ஸோ இட் கேன் பி எனி திங் இட் கேன் பி எனி காட் இட் கேன் பி எனி ரிலிஜன் பட் ஸ்டில் நமக்கு ஒரு ஹையர் பவரில் ஃபெய்த் இருக்கணும்
சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சேர்ந்ததுக்கு பேர் தான் யோகா அப்படின்னு சொல்றோம். ஓகே ரைட். யோகானா பட் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ஜஸ்ட் பிசிக்கல் எக்ஸசைஸ், நான் கையை எப்படி தூக்கி கால் எப்படி தூக்குனா ஐ நான் யோகா யோகா பண்றேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப கிளியரா இருக்கு இல்லைங்களா? ரைட். நவ் வில் கம் டு ஒரு ஒரு சின்ன ஆஸ்பெக்டுக்கு வரும். ஸோ யோகா அப்படின்னா என்ன? இப்போ யோகா ஆசனங்கள், யோகா ஆசனாஸ்னா பாடிக்கு செய்கிற போசஸ், எப்படி நம்ம பெண்ட் பண்ணுறோம். ஸோ அது எதுக்கு பண்ணுறோம்? நம்ம உடலுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி வேணும் இல்லையா? நம்ம ஸ்டிஃபாகவே இருந்தோம்னா எதுவுமே செய்யாமல் என்ன ஆகிடும்? பெண்ட் பண்ண முடியாது இல்லையா? ஐந்தில் வளையாதது 50 வளையாதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது மாதிரி தான். ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஒரு ஆப்ஜெக்ட், இப்போ ஒரு ஒவ்வொரு ஐட்டம் நம்ம வீட்டில் இருக்கிறது ஒரு ஒரு சாமானத்தையுமே வந்து நம்ம யூஸ் பண்ண பண்ண அந்த யூனோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, வாட் வி கேன் டேக், ஒரு டோர் ஒரு விண்டோ எடுத்துக்கோங்க நம்ம வீட்டில் இருக்கு, ரைட். ஸோ அந்த விண்டோ திறக்கிறோம், க்ளோஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்? ஃப்ரீயாக இருக்கும், மூவ்மெண்ட் ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா? டஸ்ட் ரொம்ப இருக்காது. பட் அது க்ளோஸ்டாகவே இருக்குது, நம்ம யூஸே பண்ணுறதில்ல, அது பக்கமே போகிறதில்ல. 1 or 2 years எப்படி இருக்கும் அது? அது திறந்தா திறக்க முடியுமா டக்குன்னு? முடியாது இல்லையா? ஸோ ஆல் ஓவர் டஸ்ட் இருக்கும், திறக்க முடியாது, அந்த அந்த என்ன இந்த லியூப்ரிகேஷன் போயிருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணும்? அதை கொஞ்சம் சரி பண்ணணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம உடலுக்கும். ஸோ பாடியில் நிறைய ஜாயின்ஸ் இருக்கு இல்லையா? அங்கங்கே மூட்டு இருக்கு இல்லையா, வளையுது இல்லையா? ரைட். அப்புறம் ஒவ்வொரு ஜாயின்ஸையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய நரம்புகள் இருக்குது, தசைகள் இருக்குது, நர்வ்ஸ், மசில்ஸ், இது எல்லாமே இருக்குது. அப்போ என்ன பண்ணும்? அதையெல்லாம் இப்படியே வச்சுருந்தா எப்படி இருக்கும்? நம்ம ஜெனரல் மாதிரியே தான், அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அதுக்கு ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும், ரைட். ஸோ லியூப்ரிகேஷனும் இருக்கும், ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கு இடையில லியூப்ரிகேஷனும் இருக்கும். இந்த அந்த ஜாயிண்ட் பண்ணுற மசில் நர்வ் எல்லாத்துக்கும் ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். ஓகே. ஸோ அதனால தான் 5 விளையாதது 50 விளையாதுன்னு சொன்னாங்க, ரைட். ஸோ இதெல்லாம் எப்படி பாசிபிள் அப்படின்னா த்ரூ யோகா. ஸோ நம்ம பழங்காலத்தில் சாதாரணமாக பண்ணிட்டு இருந்தோம். எப்படி? எந்த வேலைக்கும் மெஷின் கிடையாது இல்லையா? ஸோ கிணத்துலேருந்து தண்ணி சேர்ந்துரும், காலையில் எழுந்திரிச்சு வாசல் கூடி தெளிக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ பேர் செய்கிறீங்க சொல்லுங்கள், வீட்டில் தான் இருக்கோம் நம்ம எல்லோரும். ஸோ இதெல்லாம் செய்கிறது எதுக்கு? மற்றவங்களுக்காக அழகாக நம்மளுக்கு தெரியணும், பழகுபடுத்தி காமிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, தட் இஸ் ஆல்சோ தேர். பட் என்ன, நம்மளுடைய ஹெல்த்துக்காகவும் தான். ஸோ காலங்காத்தால் நம்ம வெளியே போகும்போது அந்த ஃப்ரெஷ் ஏர், அந்த ஓசோன் ஏர் கிடைக்கும்போது நம்மளுடைய மைண்ட், அந்த மூச்சு காற்று அதில் போகும்போது நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது, சந்தோஷமாகுது. ஸோ இதெல்லாம் சயின்டிஃபிக்கான விஷயம். பட் நமக்கு வந்து இது கரெக்டான முறையில் நமக்கு வழி வழியாக கொண்டு வரல, அவ்வளோதான். ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் நிறைய சயின்டிஃபிக் ரீசன்ஸ் இருக்குது, ஸ்பெஷலாக இந்தியாவில் அண்ட் சவுத் இந்தியாவில், அதுலேயும் தமிழ்நாடு தான் இதுக்கு ஸ்பெஷாலிட்டி. ஸோ நான் ஒரு 15-20 years தான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். ஸோ எல்லா இடத்துக்கும் ட்ராவல் பண்ணுறோம். பட் யூனோ, தமிழ்நாடு இஸ் த பெஸ்ட் பிளேஸ், ரைட். குட். அதுவும் கேர்ள்ஸுக்கு தான், நமக்கு லேடிஸ்க்கு தான் வந்து எல்லா ப்ரிவிலேஜும் இருக்குது, ஜென்ஸ்க்கு அதெல்லாம் கிடையாது, பாய்ஸ்க்கு சரியா? சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம அழகுபடுத்தி ரசித்து அனுபவித்து செய்கிறதுல வந்து நம்ம யூனோ, இட் மெடிடேஷனே நடக்குது. ஓகே. ஸோ அதுக்கு நம்ம வருவோம் மெடிடேஷன் பற்றி பேசும்போது, ரைட். குட். ஓகே. ஸோ யோகானா இப்போ உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருக்கோம் இல்லையா? ஸோ எவ்ரி பார்ட் ஆஃப் த பாடி, ஒவ்வொரு நரம்பு தசையும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும், லியூப்ரிகேஷன் இம்ப்ரூவ் பண்ணணும், இதுக்கு தான் நம்ம யோகா பண்ணுறோம். அண்ட் இது ஒரு ரீசன். செகண்ட் ரீசன், நம்ம உள்ளே இருக்கிற இன்டர்னல் ஆர்கன்ஸ், ஒவ்வொரு ஆர்கனும் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பார்ட்டும், ஹார்ட் இருக்குது, லங்ஸ் இருக்குது,
கிட்னி இருக்கு, ஸ்டமக் இருக்கு, இன்டெஸ்டைன் இருக்கு, பிரெயின் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் நிறைய கிளான்ஸ் எல்லாம் இருக்கு. ம், சுரப்பிகள் எல்லாம் கிளான்ஸ் எல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். ம், ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்பரா ஒர்க் ஆகணும் இல்லையா, நல்ல ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த யோகாசனாஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் என்ன ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் இருந்தாலும், நீங்கள் வீட்டில் எவ்வளோ வேலை செஞ்சாலும், எவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணாலும், ஸ்பெஷல் டைம் ஃபார் ஒரு 20 மினிட்ஸ் அட்லீஸ்ட் யோகா நம்ம கட்டாயம் பண்ணணும். ரைட், ஸோ யோகாவில் தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஈவனாக ஹோல் பார்ட் ஆஃப் த பாடிக்கு, ஒவ்வொரு ஆர்கனுக்கும் நம்ம வந்து மூவ்மெண்ட் கொடுக்குறோம், ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்குறோம். ஓகே, அதனால தான் சொல்கிறோம். பிகாஸ் நம்ம வேறு வேலையெல்லாம் செய்யும்போது கை மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருப்போம், இல்லை கால் மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இந்த மாதிரி இப்போ செல்ஃபோனும் இப்படியே இருப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு ஒரு லோக்கலைஸ்ட் பிளேஸ் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் யோகாவில் வந்து நம்ம ஹோல் சிஸ்டமையும் நம்ம அட்ரெஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ அதனால நம்ம என்ன செஞ்சாலும் யோகா கட்டாயமாக செய்யணும், யோகாசனாஸ். குட், நெக்ஸ்ட் யோகாசனாஸ் முடிச்சாச்சுன்னா, யோகாசனாஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மெயின்லி ஃபார் த பாடி, உடலுக்காக மெயினாக. இட் டஸ் ஹாவ் அன் இம்பேக்ட் ஆன் த மைண்ட், நம்ம மனசுலையும் அதுக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்கு. ஏன்னா நமக்கு உடம்பு சரியில்லா இருந்தா, உடம்புக்கு முடியலன்னா மனசு வந்து பாதிக்குது இல்லையா, பாதிக்குது இல்ல. ஸோ அதே மாதிரி உடம்பு நல்லா இருந்தாலும் மனசு மேல அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கு ஆன் த மைண்ட். ஸோ யோகாசனாஸ் பண்றதுனால நம்ம மைண்ட்லயும் ஒரு எஃபெக்ட் இருக்கு. பட் மைண்டுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு விஷயம் இருக்கு, அது என்னன்னா பிராணாயாமம். ஸோ பிராணாயாமனா என்ன, மூச்சு பயிற்சி, ப்ரீதிங் டெக்னிக் பேர் தான் பிராணாயாமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, பிராணா அயமா, பிராணானா என்ன, உயிர் மூச்சு சக்தி, அயமானா என்ன, யூனோ முறைப்படுத்துதல் அல்லது நெறிப்படுத்துதல், டைரக்டிங், டைரக்டிங் த லைஃப் ஃபோர்ஸ் இஸ் பிராணாயாமா. அப்போ நீங்கள் வந்து உங்கள் லைஃப் ஃபோர்ஸை எந்த பார்ட் ஆஃப் த பாடிக்கு வேணால் நீங்கள் டைரக்ட் பண்ணலாம். நீங்க போ இங்கே போ அப்படின்னா, அது எல்லா டைரக்ஷன்லையும் ஒவ்வொரு டைரக்ஷன்ல ஒவ்வொரு உங்களோட கமாண்டுக்கு ஏற்ற மாதிரி இட் வில் மூவ், அது பண்ணும். அப்போ பிராணா எங்க போகுதோ, எங்க பிராணசக்தியோட யூனோ நம்ம டைரக்ட் பண்றோமோ, அந்த இடத்துல இருக்கிற நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும். வாட் இஸ் நெகட்டிவிட்டிஸ், நம்ம வருஷக்கணக்காக சேர்த்து வச்சுருக்கோம், இந்த ஜன்னலில் இருந்த குப்பை மாதிரி தான் இல்லையா, நிறைய டஸ்ட் சேர்த்து வச்சுருக்கோம், அன்வான்ட் திங்ஸ், டாக்ஸின்ஸ் எல்லாம் நம்ம உடலில் இருக்கு. ஸோ ஆல் தட் ஹஸ் டு பி ரிலீஸ்ட் அவுட், எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு சப்போர்ட் நமக்கு இருக்கிற ஃப்ரெண்டு யாருன்னா இந்த மூச்சு தான். ரைட், ஸோ இட்ஸ் அமேசிங் டு நோ நமக்கு வந்து 90% of the toxins in our body are getting released through the breath. நம்ம மூச்சு வழியே தான் 90% கழிவுகள் நம்ம உடல், மனம், ஞாபக சக்தி, ஈகோ எல்லாத்துல இருந்து வெளியே போகும். ஓகே, ஸோ பட் நம்ம அந்த அளவுக்கு யூஸ் பண்றோமா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க, இல்லை. ஸோ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய லங் கெப்பாசிட்டி, யூனோ த சைஸ் ஆஃப் அவர் லங்ஸ், நமக்கு ரெண்டு லங்ஸ் இருக்கு இல்லையா, ரெண்டு சைடும் கடவுள் கொடுத்துருக்காரு. லங்ஸ் அப்படியே விரிச்சு போட்டோம்னா, இட் இஸ் இன் ஃபோல்டட், ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணியிருக்கு. யாராவது டாக்டர்ஸ் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கேட்கலாம் நீங்கள். ஓகே, மடிப்பு மடிப்பாக விரிச்சிருக்கோம். வென் யூ எக்ஸ்பேண்ட் யுவர் லங்ஸ், யூனோ த சைஸ் ஆஃப், எவ்வளோ பெரிய சைஸ் இருக்கும் தெரியுமா லங்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணால், ஒரு டென்னிஸ் கோர்ட் சைஸ் இருக்கு, ஒரு டென்னிஸ் கோர்ட் எவ்வளோ பெருசு, பலூன் அந்த சைஸ்ல ஒரு பலூன் நமக்குள்ள இருக்கு. அப்ப எவ்வளோ ஆக்சிஜன் நம்ம அதுக்குள்ள எடுத்துட்டு போகணும், ஒன்லி த லங்ஸ் இஸ் ஃபில்ட் ஃபுல்லி அண்ட் எம்டிட் ஃபுல்லி, இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஓகே, ஃபுல்லா ஃபில் ஆகணும், ஃபுல்லா எம்டி ஆகணும், அப்பதான் கார்பன் டை ஆக்சைடு ஃபுல்லா வெளியே போகும். ஸோ
நம்ம ஒன்ஸ் நம்ம லங்ஸ் ஃபுல்லா ஃபில் பண்ண முடிஞ்சதுன்னா தென் யூ கேன் நோ தட் ஐ எம் சப்ளைங் ஆக்சிஜன் டு எவ்ரி செல் ஆஃப் மை பாடி, என் உடல்ல இருக்கிற ஒவ்வொரு அணுவுக்கும் நான் ஆக்சிஜன் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க அப்பதான் சொல்ல முடியும். ஓகே, நம்ம ஃபுல்லா ஃபில் பண்ண முடியல அப்படின்னா நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஓகே, சோ எம்டி பண்றதும் அதே மாதிரி தான். ஸோ நம்ம என்ன பண்றோம், பிரீத் அவுட் பண்றது கார்பன் டை ஆக்சைடு. ஸோ கார்பன் டை ஆக்சைடு ஃபுல்லா நம்ம உடல் இருக்கிறது ஃபுல்லா வெளியேற்றினாதான் நான் வந்து என்னோட டாக்ஸின்ஸ் இன்னைக்கு நான் இப்ப சேர்த்திருக்க அன்வான்ட் ஏர் ஃபுல்லா வெளியேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதர்வைஸ் என்ன ஆகும், நீங்க ஹாஃப் தான் யூஸ் பண்றீங்க இல்ல 30% தான் யூஸ் பண்றீங்க அப்படின்னா என்ன ஆகும், மீதி 70% நமக்குள்ளேயே தங்கிடுது. ஓகே, சோ தட் அது அப்படியே நம்ம as we go day by in day வந்து take my girlfriend out for a nice dinner and toxins get so that's why accumulated saying the table. Hey, my name is Ritu and I've been running multiple every human now being, what we will do is we will watch a video on this, a simple a short video, so importance of breath அப்படிங்கிற ஒரு பிரசன்டேஷன் நம்ம இப்போ பார்க்கலாம். வெரி பியூட்டிஃபுல் ஒன். இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, ரெடியா இருங்க ஆன்சர் பண்றதுக்கு. ஜஸ்ட் ஒன் அண்ட் ஹாஃப் மினிட் வீடியோ தான், ரெடியா இருங்க. Consumes 1.5 kilos of food every day, breakfast, lunch, dinner. Every human being consumes 1.5 kilos of food every day, breakfast, lunch, dinner, 3 meals all, and then stacks everything together, not more than 2 kilos. And then you drink water, how much fluid you consume? 2.5 liters. But you know how much air you consume? 10,000 liters. Every individual consumes 10,000 liters of air every day. 90% of the nutrition that come to our body comes through air, and the nutrition that we get through food is only 10%. And you know how big our lungs are? If you open your lung and spread it, it's one tennis court. So each one of us are carrying one tennis court with us. And 10,000 liters of air every day, nurturing this system. And that affects our brain, that affects our endocrine systems. And breathing and breathing patterns has an important role to play. It improves our perception, our observation, our expression, and the way we think. So our food affects our behavior, our nature. And Ayurveda has employed a lot of knowledge about this. If you see the pulse, you can see Vata, Pitta, Kapha, and your behavior depends on what is your doshas. If you are kapha, you behave in certain way. If you are vata, you behave in different way. If you are pitta, finish. You can't have a conversation with them. So we don't even see people as their emotions. We see the cause of those emotions. The behavior of a person is connected not to his personality, but to the constitutions of his body. See, it's such a scientific thing to look at it. And if you view from this angle, you don't get anger or hatred towards those people whose behavior has gone beyond normalcy. So inner peace, very important. Meditation is the way, and that should lead us to a very dynamic lifestyle. Yes, so interesting, no? சொல்லுங்க. So இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம், come on chat, chat பண்ணுங்க என்ன கத்துக்கிட்டீங்க. Just a short video. Hmm?
Meditation is important, yes, in our daily life. That is more important. Good. Apro. Peaceful mind, okay. Meditation is good for health. Yeah, intake of water. Yeah. Pitta leads to anger. Superb. Yes. More than food. Excellent. Wow. Arumai. We get energy from air. Important to keep peace and health. Vata, pitta, kapha. Yes. Breathing has an important role. We consume 10,000 liters of air every day. Yes. Yes. Okay, I think most of the answers. Yes, makes a human's life perfect, yoga and meditation. Superb, Sophia. Great. Air provides 90% nutrition to the body. Excellent. Yes, meditation gives relaxation physically and mentally. 2.5 liters we drink, yes. Eating healthy food, okay. We can control our anger with meditation. Excellent, excellent, wow. Learned our organs activity. Okay. Yeah. Meditation is controlling the whole body. Okay, right. Importance of food, air in our life. Through yoga, we can achieve inner peace. Yes. Only 10% of nutrients we get from the food we eat. Okay, so we'll stop here. Hmm? Yes, you can control negative thoughts. It's very simple and easy. Arumai. Wow, superb batch. I love you all. Excellent. Great. Okay, so namakku enna nu therinjiruchu illaya. So yen yoga pannu, yen pranayama pannu, yen meditation pannu, breathing techniques yen pannano. Hmm? So idellame namakku therinjiruchu. Simple. Hmm? And you know this na in the topic na touch panven na nenikla, but suddenly nama pesitt irukumbodhu I just wanted to share this video. See Ayurveda, no, vata pitta kapha, idu vandu siddha Ayurveda alla vandu Tamil Nadu ku vandu romba special illaya. Idu or kalacharathoda kalacharama irukku. Nama edha kaachal vanda first vandu doctor ku poga mattom, or kashayam dhan potu kudipom, or tulasi melagu மஞ்சள் இந்த மாதிரி கஷாயம் தான் நம்ம வச்சு கொடுப்போம். அது என்னது? அதுதான் சித்தா, அதுதான் ஆயுர்வேதா. ஓகே, ஸோ நம்ம யூஸ் பண்ற ஹர்ப்ஸ் தான், நம்ம மூலிகைகள் எப்படி யூஸ் பண்றோம் அப்படிங்கறதான் சித்தா அண்ட் ஆயுர்வேதா. ஓகே, ஸோ அதுல இந்த நாடி பார்த்தோம்னா, நம்மளோட நாடி பார்த்தா வாத்தா பித்தா கஃபா. ஸோ இதை தெரிஞ்சுக்கலாம், ரைட். ஸோ இந்த யூனோ இது நமக்கு நிறைய பழமொழியெல்லாம் இருக்கு, நீங்களாம் நிறைய தேடி கண்டுபிடிக்கணும். இப்போ வாதம் ஜாஸ்தியானா என்ன ஆகும், பித்தா ஜாஸ்தியானா என்ன ஆகும், கஃபம் ஜாஸ்தியானா என்ன ஆகும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இது மூணையும் பேலன்ஸ் பண்ணிட்டோம்னாவே யூனோ நம்ம லைஃப் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும், எக்ஸலண்டா இருக்கும். ஸோ கோவம் வருதுன்னா என்ன, பித்தா ஜாஸ்தியா இருந்தா கோவம் வரும். அப்ப பித்தா பித்தத்தை கம்மி பண்றதுக்கு என்ன வழியோ அதை பண்ணணும், அவ்வளவுதான். மந்தமா இருக்காங்க, மதமதான் இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணணும், கஃபம் ஜாஸ்தியா இருக்கு, கஃபாவை பேலன்ஸ் பண்ணுங்க. ரொம்ப பரபரப்பா இருக்காங்க, வாதா ஜாஸ்தியா இருக்கு, அதை பேலன்ஸ் பண்ணுங்க. ஸோ நம்ம எல்லாரும் என்னன்னா எல்லாத்துக்கும் வந்து அலோபதி மெடிசன் பாக்குறோம், இங்கிலீஷ் டாக்டர் போய் பாக்குறது, மாத்திரை சாப்பிடுறது ஈஸியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். பட் அதுல நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கு. ஸோ கவனிங்க, ரைட்.
So switch over to our traditional ones, right? So ipa namakku mooch oda importance purinjirchu illaya, breathing oda importance namakku purinjirchu. Now we come to meditation. Okay, so this is an order. Eppadi nama pannano, first vandha body ku flexibility kodukanum, narambu thasaigal ella relax pannanum, adukaprama namakku moochu attend pannanum. மூச்சில் வந்து நம்ம ஹோல் பாடி மட்டும் இல்லாமல் மைண்டையும் அது அட்ரெஸ் பண்ணணும். அண்ட் தட் இஸ் பிராணாயாமம். அதை முடிச்சுட்டு என்ன பண்ணணும், தென் ஒரு ஸ்டேட்டுக்கு நீங்கள் இருக்கீங்க. எப்போ நான் உட்கார்ந்தா என்னால் மெடிடேட் பண்ண முடியும், தியானம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு இந்த யோகா அண்ட் பிராணாயாமம் நம்மளை ரெடி பண்ணுது. தென் யூ சிட் அண்ட் மெடிடேட். அப்போ கண்ணு மூடி உட்கார்ந்தா நம்மால அமைதியா ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ நம்மால உட்கார முடியும். பிகாஸ் நம்ம எல்லாருக்குமே இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். நிறைய பேர் வந்து மெடிடேட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க, எனக்கு கண்ணு மூடி உட்கார்ந்தா என்னால உட்காரவே முடியல, அப்பதான் எல்லா வலியும் தெரியுது, நிறைய தாட்ஸ் வருது, தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் அப்பதான் வருது அப்படின்னு நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா. சோ இது எதனால இது வராம இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், யோகா அண்ட் பிராணாயமா பண்ணிட்டு அப்புறமா மெடிடேஷனுக்கு உட்காரணும். Simple, right? Good. Okay, what is meditation? இப்போ நீங்க சாட் பண்ணலாம். மெடிடேஷன்னா என்ன? Quick, quick. நம்ம கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணலாம். ரொம்ப பேசிட்டே இருந்தோம்னா போறது. ஏன்னா தேங்காய் பால் கொள்ளக்கட்டை செய்வாங்க தெரியுமா மதுரை சைடில். ஸோ அது எப்படி இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், ஆஹா ஊஹோ அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும், நமக்கு நல்லா இருக்கும். அதுவே இந்தாங்க அப்படின்னு ஒரு பீஸ் கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும், டேஸ்ட் பண்ணணும். ஏதாவது சொல்லணுமா? சொல்லவே வேண்டும். குட். ஸோ வி ஹாவ் மெனி டெஃபினிஷன்ஸ் ஃபார் மெடிடேஷன் கம்மிங் அப். வாட் இஸ் மெடிடேஷன்? ஆக்ஷன் ஆஃப் ப்ராக்டிஸ். Very good, Aisha. இங்க பாருங்க, we control ourselves. இந்த மாதிரி எல்லாம் சொல்லிதான் நம்மளை பயப்படுத்தி வச்சிருக்காங்க. Increasing concentration. Very good. Increasing focus. Keeps peace of mind. Superb. Controls anger and stress. Live long. இந்த மாதிரி எல்லாம் சொல்லி நம்மளை ஏமாத்துவாங்க, சரியா? நம்பாதீங்க இதெல்லாம். மெடிடேஷன் பண்ணால் ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்கலாம், 500-600 வருஷத்துக்கு உயிரோடு இருக்கலாம். அப்போ என்ன சொல்லுவாங்க எல்லாரும், எனக்கு அவ்வளோலாம் வேண்டாங்க, அப்போ நான் மெடிடேஷன் பண்ண வேண்டியதில்லை அப்படின்றவாங்க. ஓகே ஓகே, ஸ்டாப் பண்ணிக்கலாம். யா, குட் வைப்ஸ் அண்ட் பீஸ். வாவ், எக்ஸலண்ட். பீஸ் ஆஃப் மைண்ட். ஆக்ட் ஆஃப் திங்கிங் அபவுட் சம்திங் வெரி கேர்ஃபுல்லி அண்ட் டீப்லி ஃபார் அ லாங் டைம். எக்ஸலண்ட். இந்த டெஃபினேஷனுக்கு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், வந்துருச்சு. ஓகே, ஸோ நம்ம நான் இப்போ படித்தேன் இல்லையா, அது தப்பு. என்ன மெடிடேஷன் அப்படின்னா, நான் ஏதாவது மேலே கான்சென்ட்ரேட் பண்ணணும் ரொம்ப நேரத்துக்கு. கண்ணா வில் ஸ்டாப், வில் ஸ்டாப். ஆ, கவனிங்க இப்போ. சி, மெடிடேஷன்னா நான் ஏதாவது ஒரு விஷயத்த கவனத்தில் வச்சு அது மேலேயே முழு கவனம் வச்சு கான்சென்ட்ரேட் பண்ணணும். சப்போஸ் வந்து நீங்கள் ஒரு விளக்கு வச்சுருக்காங்க, இல்லை ஒரு புள்ளி வச்சுருக்காங்க, அது மேலேயே இப்படி பார்த்துட்டே இருக்கணும். அப்போதான் எனக்கு இங்கே வலிக்கும், தலைவலி வரும். ஓகே, ஸோ தட் இஸ் த கரெக்ட் ப்ரொசீஜர் டு ஹாவ் ஹெட் ஏக், நாட் மெடிடேஷன். ரைட்டா? மெடிடேஷன்னா என்ன அப்படின்னா, ரிலாக்ஸ்டாக இருக்கிறது, எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் மெடிடேஷன். ஸோ ஜஸ்ட் சிட் வித் யுவர் ஐஸ் க்ளோஸ், சும்மா இருக்கிறது தான் மெடிடேஷன். ரிசல்ட் ஆஃப் மெடிடேஷன், நீங்கள் ரெகுலராக மெடிடேஷன் பண்ணினீங்கன்னா நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், பீஸ் ஆஃப் மைண்ட், மன அமைதி கிடைக்கும், கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா, கோபம் வருதுன்னு எனக்கு தெரியும். ஓகே, பிகாஸ் நம்ம நிறைய தடவை என்னாச்சு, கோபம் வர்றோம், கத்திடுறோம், அதுக்கப்புறமா நம்ம ஃபீல் பண்ணுறோம், அடடா நான் கோவப்பட்டுட்டனே அப்படின்னு இல்லையா. ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக மெடிடேஷன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் தான் இதெல்லாம். பட் இதுவே மெடிடேஷன் கிடையாது, சரிங்களா? ரைட்.
சோ ஐ திங்க் நம்ம ரொம்ப பேசிட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாமா? யோகா பண்ணலாங்களா? கொஞ்சம் எல்லாரும் பண்ணுவீங்களா என்னோட சேர்ந்து? எஸ் பண்ணலான்னா நான் பண்றேன். ஓகே, செண்பகவல்லி மேடம் ரெடியா இருக்காங்க. எஸ் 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 ஓகே. ஸோ ஆல் ஆஃப் அஸ் ஆர் ரெடி, ஸ்டார்ட் பண்ணலாம். எழுந்திரிச்சுக்கலாம், எழுந்திரிச்சு நின்றுக்கோங்க. தண்ணி குடிக்கணும்னா குடிச்சுக்கலாம். Students, turn on your videos, ma. Good. Ellarum enthusiastic ah pannanum with a smile, na sandoshama pannanum. Okay, life is all about being happy, right? Okay, appadi nadakkalam. Swing your hands and walk with a smile. Very good. Am I muted? Yes. No. Yeah. Appadi jog pannunga, kaigal shake pannikonga, mele kile kondu vaanga. Shake your hands. Nalla unga joints kulla loosen up pannunga, loosen up all your joints. Thalaiya asichikalam, shoulder asichikalam, idupu asichikalam. Shake your whole body. நல்ல எப்படி பண்ணா லூஸ் ஆகுமோ அந்த மாதிரி லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் லூஸ் டேக் யுவர் ஹேண்ட்ஸ். எப்படி கொண்டு போகணுமோ கொண்டு போலாம். எஸ் அண்ட் ரிலாக்ஸ். ஐஸ் க்ளோஸ்ட், கண்கள் மூடி இருக்கட்டும். கவனம் முழுவதும் நமக்குள்ளே ஏற்பட்டோம். ஒரு ஆழமான மூச்செடுக்கலாம், நிதானமா வெளியாக்கலாம். இன்னொரு ஆழமான மூச்செடுக்கலாம், முழுவதுமா வெளியாக்கலாம். எக்ஸ்கியூஸ் மீ ஸ்டூடண்ட்ஸ், see, this is exclusively arranged for you. Kindly join with our speaker and do the exercise. Enjoy doing some asanas. Come on, just 5 minutes, people. Come on, all of you, come on, stand and join with our speaker and do some basic exercise. Come on, we wish to see everybody doing some asanas. See, you will see immediate results. Yeah. Right. Now we'll do something for the neck. நல்ல ரைட் சைட் திரும்பி பாருங்க, நல்லா திரும்பி பாருங்க. எவ்வளவு திரும்ப முடியுமோ திரும்பலாம். மூச்சு சாதாரணமா எடுத்து விடலாம். அப்படியே சென்டர் வரலாம். Turn to the left side. Again, come back to the center. மேல பார்க்கலாம், அப்படி கீழே பார்க்கலாம். சென்டர் போடலாம், சைட்ல சாஞ்சுக்கலாம். ரைட் சைட் பெண்ட் டு தி ரைட் சைட், கம் அப் ஸ்ட்ரெயிட், பெண்ட் டு தி லெஃப்ட் சைட். நேரா வந்துடலாம். அகெயின் கீழே பாருங்க அண்ட் ரொட்டேட் யுவர் ஹெட் ஆன் தி ஷோல்டர்ஸ். கழுத்து சுத்தலாம். நிதானமா செய்யுங்க, வேகமா செய்யுங்க. மெதுவா 3 முறை செய்யலாம். எவ்வளவு ஸ்லோவா செய்ய முடியுதோ உங்களால அவ்வளவு பெனிஃபிஷியல் நமக்கு. சென்டருக்கு வந்துட்டு ஆப்போசிட் சைட்ல பண்ணுங்க. கழுத்து பகுதியில என்ன டிஃபரன்ஸ் தெரியுதுன்னு கவனிங்க. அதுவா கைகள், கை விரல்கள் தோள்பட்டு மேல வச்சுக்கலாம். கைகள் ரெண்டையும் முன்னாடி கொண்டு வாங்க, அப்படியே மேல கொண்டு போலாம், பின்னாடி கொண்டு வாங்க. ரிலாக்ஸ். அப்படியே திரும்ப இன்னும் 2 தடவை செய்யலாம்.
shoulder rotation. See, nama stressful la inda mail mudugil da store aayirukku. So the neck and shoulder panumbodhu nikka the stress and the muscles ella konjam relax aagudhu. So opposite side. இப்போ என்ன பண்ணணும், ஃபேஸ் வந்து ரிலாக்ஸ்டா வச்சுட்டு பண்ணணும். அதுக்கு தான் நீங்க ஒரு புன்னகையோடு செய்யுங்கன்னு சொல்லு. ஸ்டிஃபா வச்சீங்கன்னா இந்த மசில்ஸும் ஸ்டிஃப் ஆயிடும். ரிலாக்ஸ். இப்போ இடுப்பு சுத்தலாம். இடுப்புக்கு சப்போர்ட் கொடுத்துக்கோங்க. கை இப்படி ரொட்டேட் பண்ணலாம். சி, தலை இருந்த இடத்துலயே இருக்கணும். பாடி மட்டும் ரொட்டேட் ஆகும். ரிலாக்ஸ். இப்ப கால்கள் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கலாம். இப்ப கணுக்கால் சுத்தலாம். ஆங்கிள் ஆப்போசிட் சைட். ரிலாக்ஸ். எடுத்து கால் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Again, ankle rotation stop pannunga. And relax. Enna pannrom, kaigal rendum porthukonga. Viralgal porthukonga. Aalkaatti viral mattum mele paatha mari. Okay? So, ippa kaigal mele nalla neetikrom. Mele stretch panni neetikringa. Nalla annaandhu kaiya paakrom. Okay? Enna pannrom, shoulder mattum mele pump pannrom. Enna? மூச்சு வெளியாக்குறோம். கை ஷோல்டர்ல இருந்து பம்ப் பண்ணுறோம். ஓகே, கண்டினியூ. ரிலாக்ஸ். நிதானமா கைகள் பிரிச்சு கீழே கொண்டு வந்துடலாம். கண்கள் மூடி என்ன நடக்குதுன்னு கவனிக்கலாம். இன்னொரு முறை செய்யலாம். கைகள் மேலே கொண்டு வந்துக்கோங்க. விரல்கள் கோர்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் மட்டும் மேல நீட்டி இருக்கட்டும். அண்ணாந்து பாக்குறோம். தோல் பட்டைய மட்டும் மேல தூக்கும். பண்ணிக்கோங்க. Keep rocking sideways and up and down. முழங்கால் நேராகவே இருக்கட்டும். எங்கெல்லாம் நரம்பு இருக்குது அப்படின்னு கவனிக்கலாம். நிதானமா மேல வரலாம். ரிலாக்ஸ். அப்படி கீழே உட்காந்துக்கோங்க. Let us sit down. அப்படியே நாலு கால வந்துக்கலாம். அண்ணாந்து பாருங்க. அப்படியே
மேல அண்ணான்னு பாருங்க இடுப்புல ஒரு பள்ளம் இருந்தான் பாருங்க இந்த மாதிரி பெண்ட் ஆகணும் இடுப்பு அண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது இது லேடிஸ் எல்லாருக்கும் அப்படியே தாடை மார்புக்கு வரட்டும் மேல் முதுகு நல்லா மேல தூக்கலாம் கை நல்ல தரையில அமுக்கி மேல் முதுகு மேல தூக்கலாம் அகைன் இன்னொரு முறை அண்ணாந்து பார்க்கலாம் And chin to the chest. Ingalna stretch therivum feel pannunga innor muraiya vena paakalam. And chin to the chest. Appadiye kudigal mela ukkandrunga. Thalaiya eppadi konandu kille vekka mudiyumo vechikalam. Kaigal saudhyama vechikalam munadi veetnalum seri. பின்னாடி வைக்கினாலும் சரி எப்படி சௌகரியமா இருக்கோ வச்சுக்கலாம் அப்படியே கீழே பார்த்த மாதிரி படுத்துக்கோங்க இன்னும் கொஞ்சம் நம்ம பண்ணலாம் லை டவுன் சின் ஆன் தி ஃப்ளோர் தடை கரையில் இருக்கட்டும் அப்படியே கைகளை கண்ணத்துக்கு சப்போர்ட் கொடுத்துக்கோங்க ரெண்டு கைகளையும் கால்கள் ஒவ்வொரு கால பின்னாடி கொண்டு வெடிக்கலாம் அப்படியே கையில அப்படியே முன்னாடி நடக்கலாம் இப்ப ரெண்டு காலையும் சேர்த்து செய்யலாம் எவ்வளவு கொண்டு வர முடியுமோ பண்ணுவாங்க வெரி குட் அப்படியே கொண்டு வந்துட்டு கை ரிலீஸ் பண்ணி காலை பிடிச்சுக்கோங்க கால் கொஞ்சம் அகலமா வச்சுக்கோங்க ஒரு காலுக்கும் இன்னொரு காலுக்கும் நடுவில் நிறைய கேப் இருக்கு இப்ப அப்படியே காலை வெளியே தள்ளிட்டே உடலை லிஃப்ட் பண்ணுங்க Look up and relax. கால் ரிலீஸ் பண்ணிக்கலாம் இப்ப அப்படியே இடது கண்ணம் தரையில் இருக்கட்டும் வலது கால் இப்படி லேசா மடக்கிக்கலாம் கைகள் சௌகரியமா வச்சுக்கலாம் ஒரு ஆழமான மூச்சு எடுக்கலாம் நிதானமா வெளியாக்கலாம் இப்ப நம்ம ஒரு மூச்சு எடுத்து உம்முன்னு சொல்லலாம் ஒரு மூச்சு எடுக்கலாம் இன்னொரு மூச்சு எடுக்கலாம் இப்ப அடுத்த சைடு திரும்பிக்கலாம் இன்னொரு கண்ணம் தரையில இருக்கு அடுத்த கால் மடக்கி இருக்கு சௌகரியமா கைகள் வச்சுக்கோங்க ஒரு மூச்சு எடுக்கலாம் இன்னொரு மூச்சு கால் அப்படியே தூக்கலாம் வலது கால் மேல கொண்டு வாங்க எவ்வளவு கொண்டு வர முடியுமோ கொண்டு வரலாம் கால் கீழே கொண்டு வந்துடலாம் இன்னொரு முறை ரைட் லெக் அப் அண்ட் டவுன் again up அங்கேயே வைக்கலாம் காலை அந்த காலில் ஒரு பெரிய ஒரு சின்ன வட்டம் போட முடியுமான்னு பார்க்கலாம் a small circle opposite side அப்படியே கீழே கொண்டு வந்துடலாம்
Now left leg up and down. Again up, down, up, down, up. Stay there. Again, niklam. Oru chinna vattam poda mudiyumanu paarenga. Opposite side. And relax. Appo rendu kaalum seithu kondu varum mudiyumanu paarenga. இது ரொம்ப ஈஸி. மெதுவா கீழே வரலாம். இன்னொரு முறை மேல கொண்டு வரலாம். அப்படியே கீழே வரலாம். இன்னொரு முறை இப்ப அங்கேயே நிக்கலாம். இந்த காலையும் ஒரு சின்ன வட்டம் போட முடியுமான்னு பாருங்க. Opposite side and relax. கவனம் முழுவதும் நமக்குள்ளே ஏற்பட்டோம். மெதுவா உங்களுக்கு வலது கை பக்கமா திரும்பி படுத்து எழுந்து பார்த்துக்கலாம். கைகளை ஊன்றி எழுந்து உட்காரலாம். யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்க எல்லாம் வஜ்ராசனம் வந்துடலாம். முழங்கால வேணும் குதிகால் மேல உட்காந்துக்கலாம். சோ நம்ம இப்போ ஒரு சிம்பிள் பிராணாயாமத்துக்கு போறோம். நம்ம ஏற்கனவே ஒரு பிராணாயமா பண்ணிட்டோம், ரெண்டு பிராணாயமா பண்ணிருக்கோம். தேர்ட் பிராணாயமா ஃபர்ஸ்ட் என்னது எது இல்லையா, அது ஒரு பிராணாயமா. அப்புறம் நம்ம படுத்துட்டு ஹூம் சொன்னோம் இல்லையா, அது ஒரு பிராணாயமா. தேர்ட் பிராணாயமா, இதுக்கு பேரு பஸ்திரிகா பிராணாயமா. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பிராணாயமா. கை சாதாரணமா இப்படி வச்சுக்கிறோம். இன் சொன்னா கைகள் ரெண்டும் மேல போகுது, மேல கொண்டு போய் விரல்கள் விரிச்சுக்கிறீங்க. நம்பர் சொல்லும் போது கை வேகமா கீழே கொண்டு வரும், ஷட்டர் இழுக்கிற மாதிரி மூச்சு வேகமா வெளியாக்குறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு சாதாரண மூச்சு எடுத்துக்கலாம், நிதானமா வெளியாக்கலாம். Get ready for பஸ்திரிகா. Eyes closed, கண்கள் மூடி இருக்கட்டும். For பஸ்திரிகா, breathe in, one, in, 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 and relax. உள்ளங்கைகள் ஆகாயத்தை பார்த்துபடி மடிமேல் இருக்கட்டும். கவனம் முழுவதும் நமக்குள்ளேயே இருக்கட்டும். மூச்சினால் ஏற்பட்டிருக்கும் அதிர்வுகளில் கவனம். ஒரு ஆழமான மூச்சு எடுக்கலாம், நிதானமா வெளியாக்கலாம். Get ready for the second round of பஸ்திரிகா. Take a deep breath in. And breathe out. Now for Bastrika, breathe in, one, in, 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 and relax. ஒரு ஆழமான மூச்சு எடுக்கலாம்,
done already. Get ready for the final round of Bastrika. With a gentle smile on your face, take a deep breath in and breathe out. Bastrika, breathe in. One. In. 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 And relax. மூச்சு நிதானத்துக்கு வந்துருச்சுன்னா மெதுவா வஜ்ராசனத்துல இருந்து வெளியே வந்து கால்கள் நீட்டி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். Shindavali ma'am, do we have time for meditation? Padlama? Yes ma'am, we shall do. Very good. We will do a short meditation. Romba chinna meditation padla. The easiest of all meditations. Romba easy ana meditation. Ungalku vanda confidence kudukum. Okay, ennalayo meditation panna mudiyum. Right? Okay. So, இப்போ நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா தண்ணி குடிக்கணும்னா குடிச்சுக்கோங்க. சாஞ்சு உட்காரணும்னா உட்காந்துக்கலாம். நமக்கு ஏன் சாஞ்சு உட்காரணும்னா பிகாஸ் மெடிடேஷனுக்கு இடையில நம்ம மூவ் பண்ணக்கூடாது, நகரக்கூடாது. எப்படி உட்காருமோ அப்படியே இருக்கும். ஸோ அங்கங்க வலிக்குது, ஏதோ பண்ணது, லெட் இட் ஹாப்பன், ரைட்? ஸோ கொஞ்ச நேரத்துக்கு அதை கவனிச்சுட்டு இருந்தீங்கன்னா போதும், ரைட்? வி டோன்ட் டூ எனி திங், ரைட்? கண்கள் மூடிக்கலாம், உள்ளங்கைகள் மேலே பார்த்த மாதிரி மடி மேலே சௌகரியமாக எங்கே வச்சா சௌகரியமாக இருக்குமோ அங்கே வச்சுக்கோங்க. கண்கள் மூடிக்கலாம், ஒரு ஆழமான மூச்சு எடுக்கலாம், நிதானமா வெளியாக்கலாம். முகத்துல ஒரு புன்னகை இருக்கட்டும். செயற்கையா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு சிரிக்கணும்னு தோணலைனாலும் பரவாயில்ல, சிரிச்ச மாதிரி முகத்தை வச்சுக்கோங்க. கவனம் நம்மை சுற்றிலும் கேட்கும் சப்தங்களில் இருக்கட்டும், நம்ம சுற்றுப்புறத்துல கவனம் இருக்கட்டும். Listen to all the noises around you. ஃபேன் சத்தமா இருக்கலாம், வாகனங்கள், or any other sounds around you. வீட்டில் பறவைகள், எல்லா சப்தங்களையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளலாம். அது இருந்தா பரவாயில்ல. நாம் நமது சுற்றுப்புறத்தோடு ஒன்று இருக்கிறோம். We are in harmony with our environment. கவனம் நமது உடலுக்கு வரட்டும். Attention on your body.
கால் பாதங்களில் கவனம். முழங்கால்களில் கவனம். Attention on both your forefoot, knees, தொடை பகுதி மற்றும் இடுப்பு பகுதியில் கவனம். Both your thighs and hip. The whole of both the legs. இரண்டு கால்களிலும் முழுவதும் கவனம். கால்கள் தளர்வாக்கிக்கலாம். ரிலாக்ஸ் போத் யுவர் லெக்ஸ். டேக் அ டீப் பிரெத் இன். ஒரு ஆழமான மூச்சு எடுக்கலாம். நிதானமாக வெளியாக்கலாம். அட்டென்ஷன் ஆன் த லோவர் அப்டாமின். அடிவயிற்று பகுதியில் கவனம். வயிறு மற்றும் நாபி பகுதியில் கவனம். Stomach and navel region. Chest region, heart and lung region. இதயம் நுரையீரல் இந்த பகுதியில் Take a deep breath in and breathe out. Attention on the shoulders, தோள் பட்டைகளில் கவனம். Relax both your shoulders. தோள் பட்டைகள் தளர்வா இருக்கட்டும். இரண்டு கைகளிலும் கவனம். Both your arms. கழுத்து மற்றும் தொண்டை பகுதியில் கவனம். Head region, தலை பகுதியில் கவனம். முகம் முழுவதிலும் கவனம் இருக்கட்டும். The whole of your face. The whole body, உடல் முழுவதிலும் கவனம். Take a deep breath in. And breathe out. உடல் முழுவதும் தளர்வாக இருக்கட்டும். மூச்சு போகும் கதியை கவனிக்கலாம். Observe the rhythm of your breath. Take a deep breath in, ஆழ்ந்த மூச்சு. Breathe out, நிதானமாக வெளியே. கவனம் நமது மனதில் இருக்கட்டும். Attention on the thoughts in your mind. We are in no way related to the thoughts in our mind. நமது மனதில் ஓடும் எண்ணங்களுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
வானத்தில் நகர்ந்து கொண்டிருக்கும் மேக கூட்டங்கள் போல நமது மனதில் கோடிக்கணக்கான எண்ணங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. நாம் ஒரு சாட்சியாக இதை பார்த்து வரலாம். Just observe the thoughts. Be a witness to all your thoughts. Good thoughts or bad thoughts, never mind. நல்ல எண்ணங்களோ கெட்ட எண்ணங்களோ தன்னால் வருகிறது, தானாக செல்கின்றது. நமது எண்ணங்களை வைத்து நம்மை எடை போட வேண்டாம். Don't judge yourself based on your thoughts. Take a deep breath in and breathe out. இன்னொரு ஆழமான மூச்சு. நிதானமாக வெளியே. நமது உடலிலும் மனதிலும் ஏற்படும் உணர்வுகளில் கவனம் இருக்கட்டும். Become aware of the feelings in your body and mind. எந்த மாதிரி உணர்வுகளாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை கவனிச்சு வரலாம். Just observe your feelings, however it may be. Take a deep breath in, ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுக்கலாம். நிதானமா வெளியாக்கலாம். Breathe out very slowly. In the inner core of your existence, you are peace, you are joy. உங்கள் உள் ஆழத்தில் நீங்கள்தான் அமைதி, நீங்கள்தான் ஆனந்தம். இந்த அமைதியிலும் ஆனந்தத்திலும் நாம் மூழ்கி இருக்கலாம். Let us rejoice in this peace and joy that we are.
Let's take a deep breath in. Aalamana moonsha edukalam. Breathe out. Become aware of the feelings. If there are any unarvugal edhenum irupin, adhil kavanam irukkattum. நம் மனதில் எண்ணங்கள் ஏதேனும் இருப்பின் இதில் கவனம் இருக்கட்டும். எனி தாட்ஸ் இன் த மைண்ட், பிகம் அவேர் ஆஃப் இட். அட்டென்ஷன் ஆன் த பிரெத், டேக் அ டீப் பிரெத் இன் அண்ட் பிரீத் அவுட். பிகமிங் அவேர் ஆஃப் யுவர் பாடி அண்ட் சரவுண்டிங்ஸ். உடல் மற்றும் சுற்றுப்புறத்தில் கவனம் வச்சு மலர்ந்த முகத்தோட ஒரு ஆழமான மூச்சு எடுக்கலாம். வித் ப்ராட் ஸ்மைல் டேக் அ டீப் பிரெத் இன். வித் அ ப்ராடர் ஸ்மைல் பிரீத் அவுட். இன்னொரு முறை அகெயின் பிரீத் இன் அண்ட் பிரீத் அவுட் வெரி ஸ்லோலி. வென் எவர் யூ ஃபீல் கம்ஃபர்டபுள், You may open your eyes. உங்களுக்கு எப்போ விருப்பமோ அப்போ நிதானமாக கண்கள் திறக்கலாம். எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்ததா? குட். Drink a little water. தண்ணி குடிச்சுக்கோங்க. Meditation is easy or கஷ்டமா? How was the meditation? Put it on the chat box. எல்லாம் That's all simple. See? எல்லாருக்குமே ஈஸியாக தான் இருக்கு. வாவ், வெரி நைஸ். ஸோ ஐ வாண்ட் டு ப்ராமிஸ் ஃப்ரம் ஆல் ஆஃப் யூ, இட்ஸ் வெரி ஈஸி, கரெக்ட். இவ்வளோதான் மெடிடேஷன். ஏன்னா ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துட்டுருக்கோம், அதை நம்ம கவனிச்சிருக்கோம், அவ்வளோதான். சிம்பிள். இப்போ எப்படி இருக்கு? ஹவு டு யூ ஃபீல் நவ்? நம்ம கொஞ்சம் யோகா பண்ணோம், யோகா ஆசனாஸ் பண்ணோம், யா ப்ரீதிங் பண்ணோம், மெடிடேஷன் பண்ணோம். எப்படி இருக்கு? ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கு? ஃபீலிங் பெட்டர், ஓகே, ஃபீலிங் ரிலாக்ஸ்ட், ரெஃப்ரெஷிங், சூப்பர், சைலண்ட், வாவ். பேர் என்ன கண்ணா? யா ஃபெல்ட் ரிலாக்ஸ்ட், யா stress relieved, relaxed, superb, feeling so good, relaxed mind, felt good, body has become flexible, gives energy, right, fresh, refreshed, I feel positive, good. Good, good, good. Now I feel very good. See, உலகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கு, ரைட்? எதுல இருக்கு? வித் யோகா, பிராணயாம, மெடிடேஷன், ரைட்? சோ நம்ம மனசு அமைதியாச்சுன்னா எந்த சேலஞ்ச் வேணா நம்ம எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கலாம். ஓகே, சோ ஏன்னா மலையை கூட அசைக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் எங்கிருந்து வரும்? When you are peaceful inside, நம்ம உள்ள அமைதியோட இருந்தோம்னா, ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா, வி கேன் டூ எனி திங் இன் திஸ் வேர்ல்டு. உலகத்தில் என்ன வேணால் சாதிக்கலாம். உலகம் எல்லாம் சும்மா, இன்னும் சாதாரணமாக சொல்லுவோம் இல்லையா, ஜுஜுபி அப்படின்னு சொல்லி, சும்மா சால் டஸ்ட். எங்கே இருக்கு சீக்ரெட்? எங்கே இருக்கு? நமக்குள்ளே இருக்கு. ஓகே, ஸோ வாட் வி நீட் டு டூ, நம்ம வெளியவே அடிக்கடி பார்த்துட்ருக்கோம் இல்லையா, அதை வந்து லைட்டாக அப்படி ட்விஸ்ட் பண்ணி டேர்ன் பண்ணி வி ஷுட் ஸ்டார்ட் லுக்கிங் இன்சைட். ஸோ நமக்குள்ள என்ன நடக்குது? கொஞ்ச நேரம் டெய்லி அமைதியாக முடிஞ்சதுன்னா, இன்னும் அந்த புள்ளி பதுங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, பதுங்கிட்டு
அப்படியே பின்னாடி போய் பதுங்கிட்டு அப்புறமா ஃபுல் ஃபோர்ஸ்ல வரும்ல அந்த மாதிரி வர்க் இதுதான். திஸ் இஸ் தி ஒன்லி திங். அண்ட் இது நம்மளோட சொத்து. நோ இந்தியா, தமிழ்நாடு, இதெல்லாம் நம்மளுடைய சொத்து. இது நம்ம யூஸ் பண்ணிக்காம விட்டுட்டோம். ஓகே, பட் இட்ஸ் நெவர் டூ லேட். Never too late. Good. Thank you so much for the opportunity. So, neenga vandu, if you have any questions, you can ask me. I will. Yeah. I will also share my number. You can call me or message me also. One second. Abhirami College Principal Dr. Shaktivel is joined with us, ma'am. Okay, okay. Yeah. Ask you, can you explain pranayama, ma'am? I think, sir, you are late to the session. Welcome, sir. Good morning. It's almost good afternoon, sir. Professor Shaktivel, sir. Shenmugamballi, Dr. Shenmugamballi, Shaktivel is one of the faculty of Abhirami College. I think Vetrivel, sir. Yes, sorry. The IQAC coordinator, I believe. That's okay. That's okay. So, yes, we will see about pranayama again. So who can give the definition of pranayama? Chat la podalam. Who will give the definition? Superb, sir. Thank you. So we will see how many of them have got it. I will surely give it. Yes. Ipo vandu, see, pranayama na enna paathom, breathing technique is pranayama. So namma with the breath, so I want all of you to go and on the YouTube, go and select, search for importance of breathing and art of living. Okay, importance of breathing, art of living. So this gives you this video that I showed you now. And the video ko ungala kuptirko import, just 1 minute video, beautifully explained illaya. ரொம்ப அழகா சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. பிராணாயமா சிம்பிள் டேர்ம்ஸ்ல வந்து பிரீதிங் டெக்னிக், அவ்வளவுதான். சோ பிரீதிங் டெக்னிக் நம்ம ஏன் பண்ணணும்? நான் மூச்சு எடுத்து விட்டுட்டே தான் இருக்கேன் அப்படின்னா என்ன? சி, மூச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கை இல்லையா? சோ மூச்சு எடுத்தோம், இந்த உலகத்துக்கு வந்தோம், மூச்சு விட்டுட்டோன்னா என்ன ஆயிடும்? திரும்ப மூச்சு உள்ள போக மாட்டேன்னு ஸ்ட்ரைக் பண்ணுச்சுன்னா என்ன ஆகும்? அவ்வளவுதான். நம்ம பேர் என்ன ஆகும்? விஜயலட்சுமின் பேர் சொல்லி கூப்பிடுவாங்களா? நோ, திஸ் பிகம்ஸ் அ பாடி. சோ தட் இஸ் தி இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பிரெத். ஓகே, பிராணாயமா சிம்பிளி மீன்ஸ் பிரீதிங் டெக்னிக். தேர் ஆர் லாட்ஸ் ஆஃப் பிராணாயமாஸ், நிறைய பிராணாஸ் இருக்கு நம்ம உடல்ல. 10 டைப் ஆஃப் பிராணாஸ் இருக்கு, நிறைய உப பிராணாஸ், பஞ்ச பிராணாஸ் இருக்கு. லாட் ஆஃப் திங்ஸ் ஆர் தேர். பிராணாயமா இஸ் அ வெரி வெரி பிக் டாபிக். So simple to say, it is a breathing technique that releases out all the toxins in our systems and energizes us. Over a cell ku oxygen supply pandrathu, it is done simply through pranayama. Yes. Yeah, any other question? Yeah, just now we did some breathing techniques also. Good. Anything else? Any other questions you have, you can put it in the chat box. Okay, thanks to all, to the principal ma'am, yeah, Nirmala ma'am, everyone, no? Shenbagavalli ma'am, to all the Paramarsh, members. Wonderful session I had. I just loved these students. Romba, they are very very participative. See, excellent. And nariya per video on panni vechittu pannirundanga. Very nice. So I think I just wanted one last thing. I want a promise from all of you. Irukavanga ellarum vandu daily nam innikku enna kathirukkomo adha neenga veetla practice pannanum. Okay, just simple thing we have learned, seringla. Simple yoga, pranayama, this bastrika pranayama, just do it 3 rounds 15 times a day, 15 times around.
sit with your eyes closed for some time. YouTube la neriya meditations irukku. Just say short meditation, art of living, அப்படின்னு போட்டீங்கன்னா நிறைய guided meditations இருக்கு. ஸோ நல்ல தூக்கம் வர்றதுக்கு ஒரு மெடிடேஷன் இருக்கு, கோபம் குறையறதுக்கு மெடிடேஷன் இருக்கு, ஸ்ட்ரெஸ் ரிலீஸ்க்கு மெடிடேஷன்ஸ் இருக்கு, ஹார்மோன் பேலன்சஸ்க்கு மெடிடேஷன் இருக்கு. இது எல்லாமே இதே மாதிரி தான், இதே ஃபார்மேட்ல தான் இருக்கும். கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கும், அங்கே என்ன இருக்கோ அதை நீங்க கேட்டுட்டு இருக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப ரிலாக்ஸ்ட், ரொம்ப முயற்சி இல்லாம ரிலாக்ஸ்டா இருக்கணும், தட்ஸ் ஆல். So, இது எல்லாமே நீங்க டெய்லி பண்ணலாம். Okay, we also have evening meditation sessions which is open to all. நீங்க எல்லாரும் ஜாயின் பண்ணலாம். Okay, so thanks a lot for the opportunity. Thank you everyone. Thank you ma'am, thank you so much ma'am. You had a very wonderful session, excellent session ma'am. Thank you so much ma'am. Ma'am, I have one question, ma'am. Yes. Are you offering the certificate course for the students, ma'am? Yes, we have. We have special programs for children, school students, college students, elders. We have many types of programs, right from 5 years, we have. So we have special programs for college students also. Is it in online? Will it be in online, ma'am? Yes, we have online and offline, both. Okay. How many hours duration, ma'am? Is it a specific for your students you want, ma'am, or for the staff? Or That is both for the students and staff we are asking, ma'am. Actually, as per NAC, we have at least 30 hours duration for a certificate course. Are you offering for 30 hours course? If it is so, will you give a certificate for that also, ma'am? That also we want to... Yes. Regarding that, to whom we have to contact? Shall we contact you? That is for the details and all. Is it okay? Elena, lose. Yes. Sure. We will talk. Yes. We have 5 days or 6 days program. Okay, ma'am. Around 2 to 3 hours a day, like that we have. So we can schedule as per nama comfort thana mari nama schedule pannikalam. So okay, for staff it is a different program, for students it's a different program. Okay ma'am. Okay, kandipa pannalam, neenga contact pannunga. Okay ma'am. Thank you so much ma'am, thank you so much for the wonderful session. Shambhavi. Yes ma'am. Thank you madam. You have clearly explained the importance of yoga and meditation with simple exercises. From your talk, it is clear that regular yoga practice creates mental clarity and calmness, increases body awareness, relieves chronic stress patterns, relaxes the mind, centers attention, and sharpens our concentration. Thank you so much, ma'am. And the essence of all beautiful art is gratitude. Now, I request Mr. Saktivel, Assistant Professor of Chemistry from the Abhirami Arts and Science College for Women, to propose the vote of thanks. Am I audible? Yes. Yeah, you are audible. Yes. Please continue. Good afternoon to all present here, and Dr. Shaktivel, AP Chemistry, here to present a lot of thanks. Saying thank you is more than good manners. It is a good spiritual thing. Participants, please mute your audio except Dr. Saktivel. Saying thank you is more than good manners. It is a good spirituality. It is my great honor and privilege to propose the vote of thanks on this memorable occasion. Let me first of all start by giving glory to the Almighty God for making today's occasion a resounding success. First and foremost, on behalf of our honorable management of Sri Abhirami Arts and Science College for Women, I would like to convey my sincere thanks to our special guest, Mrs. M. Vijayalakshmi, faculty, Art of Living International Foundation, Bangalore, for their valuable contribution in yoga and meditation. Practicing yoga makes us to improve flexibility, balance, endurance, and physical strength, while meditation helps us to keep the mind sharp and clear stress and improve overall well-being. Thank you, ma'am.
we are very much grateful to our honorable management for giving this wonderful opportunity to conduct this program. And I also extend my sincere thanks to our principal, Professor Dr. S. Petrivale, for their endless support to this function. And I owe my sincere thanks to our beloved mentor institution, GBG, and member of UGC Paramesh scheme for their endless and effective guidelines, such as respected N. Rajeshwari, principal and accreditation ambassador, respected Mrs. B. Nirmala, IQC UGC Paramesh coordinator, respected Dr. M. Kalavadi, IQC coordinator, respected Dr. P. Geeta, associate professor economics, Dr. B. Kavita, assistant professor of physics, respected Mrs. S. Shobana, associate professor of computer science, respected Mrs. A. Parameshwari, assistant professor of commerce, and our sincere thanks to Dr. S. Shindogalli, assistant professor of history, for taking initiatives and coordinating this workshop. Thank you, ma'am. And I extend my heartfelt thanks to IQC coordinator and team, heads of various departments, and the faculty members of SAWC for their valuable contribution to ensure this occasion to become a memorable success. Thank you. I thank all the distinguished invitees who present here. Last but not least, I thank my dear students for your fullest cooperation in making this session a success. Finally, I'm sure yoga is not a workout, it's a working. Once again, I thank you all for your attention. Thank you. Thank you, ma'am. Thank you, sir. Dear participants, thank you all for joining with us today. Hope you all carry a wonderful message today. Let us all meet tomorrow, sharp at 1:45 p.m. for another interesting session on first aid. Thank you. Viji ma'am, thank you so much, ma'am. I'm sure that this session would bring out a phenomenal impact in future among the students, ma'am. Thank you for sparing your energy and time with us. Thank you, ma'am. Thank you so much, ma'am. Thank you. Students, tomorrow, please join with us at 1:45 p.m. for one more interesting session on first aid. Okay. Yes. Okay, ma'am. Thank you so much, ma'am. Thank you.